உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப செடி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. மேலே செடி வைக்க முடியாது. ஏன்னா, இந்த இடத்துல வெயில் வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஃபுல்லாவே வெயில் வரவே வராது. கொஞ்சம் நிழலா தான் இருக்கும். மழை காலத்தில செடி நல்லா அழகா துளுர்த்து வரும். ஆனா, வெயில் காலத்தில காஞ்சு காஞ்சு போயிடும். நான் நெறைய செடி வச்சேன். நான் எல்லா செடியுமே வச்சு வச்சு பார்த்துட்டேன். எல்லாமே காஞ்சு காஞ்சு போயிடுச்சு. எனக்கு அந்த ஒரு முயற்சி மட்டும் நான் விடவே இல்ல. எங்க அம்மா வீட்ல நெறைய கற்றாழை கிடச்சிச்சு. அது கொஞ்சம் ஒரு நாள் ஊர்லேருந்து வரக்குள்ள அப்படியே கொஞ்சம் முகத்துக்கு போடலான்னு எடுத்துட்டு வந்தேன். அத ஏன் வீணாக்கணுமேன்னு அந்த வேர் மட்டும் தான் வச்சேன். பார்த்தீங்கன்னா, இப்ப நல்ல ஒரு 3 செடி, 4 செடி நான் கிட்டத்தட்ட ஒரு 5 செடி பிச்சு எழிஞ்சிட்டேன். ஆனா, அந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியா சூப்பரா வருது. நான் நெனச்சு கூட பார்க்கல. இது எப்பயுமே இந்த இடத்துல செடி வச்சாவே காஞ்சு காஞ்சு போகுமே, இப்படி வந்திருக்கே அப்படின்ட்டு. அதே மாரி தான் கொஞ்சமா கீழ கிடந்தது. அந்த கற்பூரவள்ளி இத கீழ கிடக்குதேன்னு சொல்லிட்டு, அது வேரோட கிடந்ததுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வச்சேன். அதுவும் சூப்பரா வந்துருச்சு. இந்த பட் ரோஸ் செடியும் எங்க அம்மா வீட்லருந்து எடுத்துட்டு வந்தது தான். எங்க மாமனார் ஒரு டைம் இந்த பிரண்டைய சமைச்சு சாப்பிடுமான்னு எடுத்துட்டு குடுத்தாரு. அத நான் ஒரே ஒரு சின்ன இலையில இது இருந்தது. வேர் பார்த்தோன்னே அத எடுத்துட்டு போய் வச்சு நட்டு வளர வைக்கலான்னு ஆசையா எடுத்துட்டு வச்சேன். இத நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம வந்த செடிங்க தான் இது. அதே மாரி நான் சமைக்கும்போது காஞ்ச மிளகா, பச்சை மிளகாலாம் கழுவும்போது அந்த விதையெல்லாம் எடுத்து கொண்டு இந்த செடிக்கு ஊத்திருவேன். அப்படி வந்தது தான் இந்த செடிங்க. நெறைய மிளகாய் செடி வந்திருக்கு. எனக்கு இந்த மாரி செடிங்க ரொம்ப வரணும்னு, ரொம்ப வைக்கணும்னு ஆசை. ஆனா, அது கண்டிப்பா ஒரு நாள் நிறைவேறும் எனக்கு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செடி வளர்த்துறது ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். கண்டிப்பா எங்க இருந்தாலும் சரி, நீங்க ஒரு முகத்துல எந்திரிச்சு முழிக்கிறதுக்காவது ஒரு செடி வச்சு பாருங்க. நெறைய செடி வச்சு நெறைய செடி வீணா போச்சு. எனக்கு மிஞ்சிருந்து இதுதான். தேங்க் யூ ஸோ மச்.